ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அனாசின் கிச்சன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுக்கு வச்சு கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் சுக்கு மிளகுலாம் தட்டி போடுறதால சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் பனங்கற்கண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பனங்கற்கண்டு இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூழ் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுக்கு நல்லா இடித்து வச்சுருக்கேன். பனங்கற்கண்டு, சுக்கு மிளகுலாம் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே இடித்து வச்சுருங்க. கடையில் பவுடராக வாங்குறத விட இதுதான் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு செம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 2 ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டியெல்லாம் கரைச்சி விட்டுருங்க. அடுப்பில் டைரெக்டாக வச்சிங்கன்னா கட்டி பிடிச்சிரும். இனி அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. ஓரளவு சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா சுக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். இனி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். இனி 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது உரலில் நல்லா போட்டு இடிச்சது. நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுருங்க. இனி 2 ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். இனி கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுக்கு கூழ் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிட்டிங்கன்னா சளி இருமல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அனாசின் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.